22 நவம்பர். இன்னைக்கு ஏசப்பா அவங்கள பார்த்து சொல்கிறது என்னென்னா, நெருக்கம் நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்து மனமுறிவடைகிறதில்லைன்னு 2 கொரிந்தியர் 4:8 சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வாழ்க்கையில் எல்லா சைடும் நெருக்கப்பட்டு இருக்கீங்களா? இல்லைனா எல்லா விதத்துலேயும் கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்கிறீங்களா? ஏன் எனக்கு மட்டும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாக மனசில் ஓடும்ல. நீங்கள் நெருக்கப்படுறது உண்மைதான், அதனால் கலங்கி போய் இருக்கிறது உண்மைதான். இதெல்லாம் ஏன் நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கப்படுது அப்படின்னா, ஆண்டவரோட நம்ம இன்னும் நெருங்க தான். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவையானது தான். ஆனால் எந்த நிலையிலையும் மனுஷங்க மாதிரி அனாதையாக விட்டுட்டுலாம் போக மாட்டார். நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போக விட மாட்டார், கலக்கமடைஞ்சாலும் மனமுறிவடைய விட மாட்டார். அதுக்காக கடைசி வரைக்கும் எனக்கு இதே நிலைமையா அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ இருக்கிற இந்த சூழலில் ஆண்டவரோட சீக்கிரமாக நெருங்குங்க, அவரை இன்னும் அதிகமாக தேடுங்க. சீக்கிரமாகவே எல்லாம் மாறிடும். என்ன ஆனாலும் அவர் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை, அன்பை, விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாத்தையும் தாங்க அவர் பலன் தருவார். பை தாட்ஸ் ஆஃப் ஷேரன். ஹாவ் அ ஃப்ரெஷ் டே.